जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்று வைக்கின்றோம். இன்னைக்கு நம்ம 8வது நாள்ல இணைந்திருக்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல பகவான் எப்படி முழுமுதற் கடவுளாக எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத நமக்கு சொல்ல போறார். ஓகே, நம்மளுடைய அந்த கேள்வி இது. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர் என்ன? யார் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர் தினமும் தான் இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கேன். யாராவது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு. யோகம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. செகண்ட் அத்தியாயம் சாங்கிய யோகம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேர்ட் அத்தியாயம், தேர்ட் அத்தியாயத்தோட பெயர் என்ன? கர்ம யோகம். 4வது அத்தியாயம் ஞான யோகம். 5வது அத்தியாயம் சந்நியாச யோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது அத்தியாயம் தியான யோகம். ஞான யோகமா? 4வது அத்தியாயம் தான் ஞான யோகம் சொல்லிட்டீங்க. 5 சந்நியாச யோகம் சொல்லிட்டீங்க. 6வது தியான யோகம். தியான யோகம். ஓகே, அஷ்டாங்க யோகம் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? 6வது அத்தியாயம். 7வது அத்தியாயம் நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். நீங்க ஸ்டார்ட் பண்ணது கரெக்ட் தான் மாதாஜி. ஞான விஞ்ஞான யோகம் நேத்து நம்ம பார்த்தோம். கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி புரிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம 8வது அத்தியாயத்துல போயிடலாம். பிரபு வாசிங்க பிரணதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சசு உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மக்யம் ததாதி ஸ்ம பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா ராதா காந்தா நமோஸ்தே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதா பிருந்தாவனேஸ்வரி ஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பத ருஷி கிருபாச்சந்திப்த ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக.
नमो महावदान्ताय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्यनाम्ने गौरद्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी नितिनामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे हरे। ஹரே जय கிருஷ்ணா माता जी। பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரை பற்றின ஞானத்தை நமக்கு முழுமையா கொடுக்கறதுனால நம்ம இந்த அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பாக்குறோம். இதை அறிவதன் மூலமாக பகவானிடத்தில் நம்ம எப்படி கனெக்ட் ஆகுறோம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஆயிரக்கணக்கான மக்கள்ல ஒரு சிலர் மட்டும்தான் பக்குவம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டும்தான் முழுமையான பக்தனாக மாறுகிறார்கள் அப்படின்னு தான் சொன்னார். அவரை பற்றின அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். தண்ணில இருக்கக்கூடிய சுவையாகவும் சூரியன் சந்திரன்ல இருக்கக்கூடிய அந்த ஒளியாகவும் பகவானே இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம். சோ அவரிடத்தில் சரணடைவதன் மூலமாக இந்த 3 குணங்களின் மூலமாக நாம் இந்த உலகம் ஜட உலகம் இருக்கு. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணங்களின் மூலமாக நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால பகவானை பற்றி அறிந்து கொள்ள நம்மளால முடியவில்லை அப்படின்றத சொன்னார். ஏன்னா பகவான் இது 3 குணத்திற்கும் அப்பாற்பட்டவர். அது மட்டும் இல்ல, அந்த 3 குணங்களையும் பாத்தீங்கன்னா ஆட்டுவிப்பவர் பகவான், நாம ஆட்கொள்ளப்படுபவர்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா இந்த இந்த குணங்கள்ல இருந்து எப்படி நாம விடுபட முடியும், எப்படி நம்முடைய உண்மையான அந்த கோலோக பிருந்தாவனம் போக முடியும் அப்படின்றத அவரே சொல்றார். பகவானிடத்தில் நாம் சரணடையும் போது நம்ம பகவானுடைய அந்த நித்தியமான அந்த உலகத்துக்கு போறோம். சோ இந்த சம்சார சாகரம், இந்த பிறவி பெருங்கடலை நம்ம பகவானிடத்தில் சரணடைவதன் மூலமாக எளிதாக கடந்து விட முடியும் அப்படின்றத சொல்றார். அதுக்கப்புறம் இந்த தேவ தெய்வர்களோட வழிபாடை பற்றியும் அவர் கூறுகின்றார். அந்த சிற்றின்பத்துல ஆசைப்பட்டிருக்காரு அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இன்ஸ்டன்டா நமக்கு பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தேவ தெய்வர்களோட வழிபாடு பண்றாங்க. பகவானே முழுமுதற் கடவுளாக இருக்கும்போது எப்படி இந்த தேவ தெய்வர்களோட வழிபாடெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. அதனால அவங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த துணை தெய்வங்களுடைய அந்த டெமிகாட்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுடைய வழிபாடெல்லாம் பண்றாங்க. ஆனா அந்த அந்த நம்பிக்கை அவங்களுக்கு அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக இந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடியவனாக நானே இருக்கின்றேன். அவங்க அந்த நம்பிக்கையோட அந்த இதை செய்யும் போது அதுல கிடைக்கக்கூடிய பலனையும் அந்த தேவ தேவியர்களின் மூலமாக கொடுப்பதும் நானே அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு சொன்னாங்க நேத்து. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணரிடத்துல அர்ஜுனன் 8 கேள்விகளை கேட்கின்றார். 8 கேள்வி கேட்கிறார். அதுல பாத்தீங்கன்னா அந்த பிரம்மம் அந்த அந்த 8 கேள்விகளை இப்ப நம்ம பார்க்க போறோம் டீட்டெயிலா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவு கொள்வது எப்படி அப்படின்றத அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு தூய்மையான பக்தி தொண்டுவின் மூலமாக நம்ம கிருஷ்ணரை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத பகவான் கிருஷ்ணன் சொல்றார். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவு கொள்ள முடியும். இந்த ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் 2 உலகங்கள் இருக்கு. நேத்து அவர் நமக்கு சொன்னது ஜடசக்தி, அதுக்கப்புறம் உயர்ந்த ஆன்மீக சக்தி, 2 சக்தி இருக்குன்னு சொன்னார். எல்லாமே பகவானுக்குள்ளதான் ஐக்கியம். அவர்தான் 3 முழுமுதற் கடவுளாக இருக்கின்றார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மா ரூபத்துல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிறார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷராக பகவான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கார் அப்படின்றத பார்த்தோம். சோ இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் 2 உலகம் இருக்கின்றது. தூய பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அந்த ஆன்மீக உலகத்தை அடைபவர்கள் மீண்டும் வருவதே இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். கிருஷ்ணரை பெறுவதில் ஹரே கிருஷ்ண. சோ கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தர்களால மட்டும்தான் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். என்னோட செஷன்ல போயிடலாம் நம்ம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः அக்ஷர பிரம்ம யோகம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अतिभूतं स किं प्रोक्तम् अतिदैवं किम् उच्यते अतियज्ञ कथं को अत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयो असि नियतात्मभिः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? ஆத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத் தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? 5 கேள்விகளை வந்து முதல் ஸ்லோகத்துல கேட்கிறார். பிரம்மன்னா என்ன? ஏன்னா அவர் நேத்து நம்ம பார்த்தோம் பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷராக இருக்கிறதுன்னு. சோ இங்க இன்னும் அத டீட்டெயிலா கேட்கிறார் அர்ஜுனன். பிரம்மன்னா என்ன? ஆத்தியாத்மம்னா என்ன? பலநோக்கு செயல்கள்லாம் எதெல்லாம் நம்ம பலநோக்கு செயல்னு சொல்றோம்? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? அடுத்த ஸ்லோகத்துல மதுசூதனரே, மது அப்படின்ற அரக்கனை அழித்தவரே, என்னுடைய இந்த ஐயங்கள், இந்த சந்தேகங்கள் வந்து அரக்கனை போல. சோ இதெல்லாம் எனக்கு வந்து அழித்து என்னை வந்து தெளிவுபடுத்தணுன்றதுக்காக அவங்க வந்து மதுசூதனரே அப்படின்னு கூப்பிடுறார். யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அடைய முடியும்? பக்தி தொண்டு செய்றவங்க வந்து என்ன அடைவாங்கன்னு சொல்றீங்களே. சோ அப்ப நமக்கு வந்து அந்த கடைசி காலத்துல நம்ம வந்து ஒரு அன்கான்சியஸா போயிட்டோம். இத ஒரு ஆழ்வார் வந்து கேட்பாரு விஷ்ணு பரமாத்மா கிட்ட. அப்ப சொல்வார், ஒரு முறை பகவானுடைய நாமத்தை சொன்னா பக்தன் மறந்தாலும் பகவான் அவனை வந்து மறக்க மாட்டாராம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இறக்கும் தருவாயில் பகவான் அவரை நினைத்து அவரை அடைவதற்கு உண்டான ஞானத்தையும் அந்த அந்த ஞாபகத்தையும் நமக்கு கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க அந்த 8 கேள்விகளை கேட்கின்றார் அர்ஜுனன். பிரம்மன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். ஆத்மா நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து பரமாத்மா ரொம்ப எட்டர்னல். ஒரு பெரிய தீப்பிழம்பு அதுல இருந்து வரக்கூடிய ஒரு துகள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மன்னு பாக்குறோம். பகவான் விபு ஆத்மா அநேகமாக இருக்கின்றார். அவர்கிட்ட இருந்து வர ஒரு துகள் வந்து நம்ம அணு ஆத்மான்னு பார்க்கணும். சோ அதுதான் பிரம்மம். பிரம்மம் என்பது இந்த ஜீவன், அதாவது நம்ம இந்த ஆத்மா, அது அழியாத ஒன்று. இந்த உடல் போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய அந்த த்ரூ அவுட் த லைஃப்ல நம்ம என்ன பண்றோமோ அது மரணிக்கும் தருவாயில் நமக்கு ஞாபகம் வரும். அந்த ஞாபகத்தின் மூலமாக அடுத்த உடல் நமக்கு கிடைக்கும். சோ ஆத்மா அழியறது இல்ல, இந்த உடல் மட்டும்தான் அழிகின்றது. அதுக்குதான் நம்ம அந்த ஜடபரதருடைய கதை பார்த்தோம். அந்த மானோட கதை நம்ம பார்த்தோம். கடைசி நேரத்துல கூட அவர் மானையே நினைச்சிட்டு இருந்ததுனால அவருக்கு வந்து மான் பிறவி கிடைக்கின்றது. பகவான் வந்து நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். அது வந்து அதை எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். இல்ல நீ என்னதான் நினைக்கணும்னு அவர் கட்டாயப்படுத்தினா அப்புறம் பகவான் கிருஷ்ணருக்கும் ஹிரண்யகசிபுக்கும் டிஃபரன்ஸ் இல்லாம போயிடும் இல்லையா? சோ நமக்கு ஞானத்தை கொடுத்துடுறார். இதுக்கு மேல நீ டிசைட் பண்ணு அப்படின்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா, பிரம்மம் என்பது ஆத்மா. ஆத்யாத்மா அப்படின்னா என்னன்னு கேக்குறாரு இல்லையா? அடுத்த கேள்வி. சோ அது வந்து உடலோட கட்டுப்பாட்டாளர். யாரு வந்து அந்த உடலோட கட்டுப்பாட்டாளர்? ஆத்மா அகெயின். சோ இந்த இந்த ஜீவனோட இயல்பு அல்ல அது அது அந்த அந்த இந்த உடலை எது கட்டுப்படுத்துது அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. ஆனா அந்த ஆத்மாவையும் கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ பரமாத்மா யாரு? பகவான் கிருஷ்ணருடைய இந்த 3வது ரூபம் அப்படின்னு பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் பரபிரம்மம். எல்லா பிரபஞ்சத்திலும் இருக்கின்றார் பரபிரம்மம். பரமாத்மா ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளும் இருக்கின்றார். இதையெல்லாம் படைத்திருக்கக்கூடிய முழுமுதற் கடவுளாக பரமாத்மாவாக ஐ மீன் பகவானாகவும் இருக்கின்றான்னு பாக்குறோம். கர்மா அப்படின்னா என்ன? நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அது அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட ரீதியான நமக்கு 2 விதமான கடமைகள் இருக்கின்றது. இந்த ஜட உடலை காப்பாற்றுவதற்குண்டான கடமை, அதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு தேவையான கடமை. சோ 2 விதமான செயல்களை நாம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதிபூத அப்படின்னாக்கா இந்த ஜட இயற்கையை எப்படி நாம் கையாளுகின்றோம், அது வந்து அதிபூத. இந்த ஜட பிரம்மம். அதிதெய்வ அப்படின்னாக்கா இந்த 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 பிரம்மம் எல்லாத்துக்கும் யாரு வந்து முழு முதற் கடவுள்? உச்ச தேவன் அதிதெய்வீக யாரு?
அதியக்ஞ அப்படின்னாக்கா அந்த யக்ஞங்களை அனுபவிப்பவர் யார் அப்படின்னாக்கா கடைசியாக விஷ்ணுக்கு தான் வந்து நம்ம சமர்ப்பணம் பண்றோம். சோ அந்த யக்ஞங்களை வந்து அனுபவிப்பவர் யாரு பாத்தீங்கன்னா பரமாத்மா. அவர் எங்கே வசிக்கின்றார்? ஒவ்வொருத்தருடைய இதயத்திலுமே வந்து பகவான் வசிக்கின்றார். நேத்தே பார்த்தோம். க்ஷிரோதகஷாயி விஷ்ணு நின்ற நின்ற ரூபத்தில் 4 கை ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலையும் வசிக்கின்றார். அப்ப இந்த ஞானம் இருக்கும்போது நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு பார்க்க மாட்டோம். அந்த நமக்கு நடுவுல வந்து வேறுபாடு இருக்காது, இருமைகள் இருக்காது. எப்படி கோயில்ல போனா பகவான் இருக்காருன்னு நம்ம ரொம்ப பயபக்தியோட, மரியாதையோட நடந்துக்கிறோமோ, அது போல இந்த ஞானம் இருக்கும்போது அடுத்தவங்களையும் பாத்தீங்கன்னா, அவர்கிட்டயும் பரமாத்மா இருக்காரு. அப்ப அங்க அந்த அந்த பாவத்துல நம்ம வந்து அணுகும்போது, அங்க சண்டை சச்சரவுன்றதே இருக்காது. சோ அனைவரோட இதயத்திலயும் வந்து பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? நம்ம த்ரூ அவுட் த லைஃப் என்ன பிராக்டிஸ் பண்ணியிருக்கோமோ, அதுதான் கடைசியாக நமக்கு ஞாபகம் வரும். சோ அப்ப நம்ம அதற்காக தான் பக்தியில நம்ம பக்தி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ எப்படி பக்தி செய்யறது? அத நம்ம பார்க்க போறோம். நவவித பக்தி. பகவானை பற்றி கேட்பது, அவரோட நாமங்கள சொல்றது, அவரை எப்பொழுதும் ஞாபகத்துல வைத்திருக்கின்றது, அவருக்கு வணக்கங்கள் செலுத்துவது, அவங்களுக்கு வந்து அ அந்த பூஜைகள் செய்வது. சோ கம்ப்ளீட்டா அவருக்கு தாசனாக இருப்பது, சேவகம் செய்வது. அவருடைய கைங்கரியங்கள் எல்லாம் செய்யறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா அவரிடத்தில் சரணடைறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, ஆ நவவித பக்தி. நம்ம அடுத்த இதுல நம்ம பார்க்க போறோம். சோ இறக்கும் நேரத்தில் த்ரூ அவுட் த லைஃப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ, அதுதான் நமக்கு வந்து நினைவு படிவங்களாக இருக்கும். அப்போ இந்த உடல்ல இருந்து ஆத்மா வெளியில போகும்போது, அதை எடுத்துக்கொண்டு போகின்றது. அதற்கு ஏற்றாற்போல் நமக்கு அடுத்த பிறவி அமைகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ த்ரூ அவுட் த லைஃப் நம்ம பகவான் கிருஷ்ணரை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொண்டு பக்தி செலுத்தும் போது, ஏன்னா நம்மளுடைய அந்த நித்தியமான உலகத்தை விட்டு வந்தாச்சு. அப்ப இங்க இருந்து திருப்பி போனோம். ஆஹ் இது ஒரு ஜெயில் மாதிரி, பிரிசன். சோ இதுல இருந்து நம்ம திருப்பி போனோம் அப்படின்னா அதுக்கு உண்டான செயல்களை செய்யணும். என்ன செய்யணும்? நம்மளுடைய அந்த சுபாவத்தை அறிந்து கொள்ளணும். என்ன சுபாவம்? நான் பகவானுடைய சேவகன் அப்படின்ற அந்த சுபாவம். நம்மளால நான் தான் அனுபவிக்கிறேன்ற அந்த இது வந்து நமக்கு கண்டிப்பா கிடையாது. அது நம்ம சுபாவம் கிடையாது. அது அந்த மாதிரி நம்ம நினைச்சதுனால இங்க வந்துட்டோம். ஆனா அதுல வந்து ஒரு முழுமை இல்ல. சோ நம்ம பக்தி தொண்டு செலுத்தும் போது மட்டும் தான் அதுல நமக்கு முழுமை இருக்கின்றது. சோ அதனால அந்த த்ரூ அவுட் த லைஃப் நம்ம சாண்டிங் பண்ணும்போது ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அப்போ பகவானோட நாமங்களை சொல்லும்போது எப்ப நம்ம தனியா இருக்கோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். நம்ம அந்த பக்தியை பண்ணிட்டே இருக்கும்போது. அப்ப அந்த இறக்கும் தருவாயிலும் நான் என்ன பிராக்டிஸ் பண்ணணும் அதுதான் வந்து எனக்கு ஞாபகத்துல வரும். அப்ப பகவானுடைய நாமத்தை எடுக்கும்போது பகவானிடத்தில் நாம் சென்றடைகின்றோம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கதை இருக்கு. அஜாமிலனோட கதை நம்ம இங்க பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवास अक्षरं ब्रह्म परमं स्वभावो अध्यात्मम् उच्यते भूत भावोद्भव हरो विसर्ग कर्म संहिज्ञ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றது அன்று உன்னதமானது. பிரம்மன் எனப்படுவது அழிவற்றது அன்று உன்னதமானது. அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மம், பகவான் பரமாத்மா. அதனால அவர் வந்து பரபிரம்மம் அப்படின்னு சொல்றோம். பகவானை வந்து பரபிரம்மம் சொல்றோம். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்றார். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை ஜீவாத்மா அப்படின்னு சொல்றோம். சோ அது எப்படி அதோட குணம் என்ன அப்படின்னாக்கா அழிவற்றது, ரொம்ப திவ்யமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதோட சுபாவம் என்ன அப்படின்னா நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அதுதான் நம்ம வந்து இப்ப அவரோட கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். அதனால அவர்கிட்ட என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் நமக்கும் இருக்கு. குவாலிட்டிஸ் வகை குவாலிட்டிஸ் வகையை பார்த்தோம்னா நம்ம வந்து அவருக்கு இருக்க குணங்கள் எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா அந்த குவான்டிட்டி பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. பகவான் வந்து அநேக இடத்தில் இருக்கின்றார். ஆனா நம்ம அந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கோம். சோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரே ஒண்ணுதான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது அத வந்து எல்லா இடத்துலயுமே வந்து அதை வந்து ஜெனரலைஸ் நம்ம பண்றோம் இல்லைங்களா? அது போல பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா ரூபத்தில் எல்லாருடைய இதயத்திலையும் வந்து வீற்றிருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆஹ்
அடுத்து ஆத்யாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். யாரு? அதுதான் ஜீவாத்மா. ஜீவாத்மாவுடன் ஜட உடலை, அந்த உடலை வளர்க்கறதுக்கு நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மா. 3 விதமான கர்மா பார்த்தோம் இல்லையா? என்னென்ன கர்மா? 3 விதமான கர்மா முந்தைய கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். சொல்லுங்க பார்க்கலாம். 3 விதமான கர்மா. ஞான யோகத்துல பார்த்தோம். 3 விதமான கர்மா. சஞ்சித கர்மா, எஸ் பிரபு. சஞ்சித கர்மா, சஞ்சித கர்மா, ஆ? பிராரப்த கர்மா. இல்ல நீங்க சொல்ற அந்த கர்மா எந்த டைப்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம பிரபுபாதர் கொடுத்த இதுல இருந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? 3 விதமான கர்மா 4வது அத்தியாயத்துல. அகர்மா, விகர்மா அண்ட் கர்மா 3 விதமான கர்மா பார்த்தோம். அகர்மா எந்த செயலும் செய்யாமல் இருப்பது. விகர்மா சாஸ்திரத்துல சொல்லாத விஷயங்களை செய்யறது. கர்மா என்பது சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட செயல்களை செய்யறது. சோ சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட செயல்களை செய்வது இந்த ஜட உடலை வளர்ப்பதற்காக அது வந்து கர்மா என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்தது 4வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் ஷரோபாவ புருஷ சாதி தைவதம் அதியக்ஞோ அகம் ஏவாத்ர தேஹே தேஹ பிரதாம்பர. ஹரே கிருஷ்ண ஹரே மாதா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே. நீங்க பாத்தீங்கன்னா த்ரோட் இது வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட மாட்டேன்னு இருக்கிற அர்ஜுனனை வந்து பாத்தீங்கன்னா அவர் தட்டி கொடுத்து பெஸ்ட் கவுன்சிலர் கிருஷ்ணர் இல்லையா? அவரை வந்து பாத்தீங்கன்னா பிரித்தாவின் மகனே, குந்தியின் மகனே, பலம் பொருந்தியவனே. சோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கணும். சோ இங்க அவர் சொல்றாரு பாருங்க, உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை வந்து அதிபூதம் எனப்படுகின்றது. இந்த பிரபஞ்சம் வந்து அதிபூதம் எனப்படுகின்றது. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவீக எனப்படுகின்றது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கக்கூடிய பரம புருஷனாகிய நான் அதியக்ஞ யாகத்தின் பலனை அனுபவிப்பவன் என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். இந்த பௌதீக இயற்கை, இந்த பிரபஞ்சம் அதிபூத என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பிரபஞ்சத்தை உள்ளடக்கிய கம்ப்ளீட்டா இருக்கிற நம்ம பாக்குறது ஒரே ஒரு அந்த இது மட்டும்தான், அந்த பூலோகம், அதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு கேலக்சி. இது போல கோடான கோடிக்கணக்கான இது இருக்கு அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிதெய்வீக எனப்படுகின்றது. ஒவ்வொரு இதயத்திலும் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் பகவான் பரம புருஷராக வீற்றிருக்கின்றார். எப்படி பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். அவரே அதியக்ஞ யாகத்தின் பலனை அனுபவிக்க கூடியவர் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அந்தகாலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யா பிரயாதி சமத்பாவம் யாதி நாசத்யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத சொல்றார். எப்படி மரண காலத்தில் வந்து உங்களை எப்படி வந்து அடைவது அப்படின்னாக்கா, இறக்கும் போது என்னை நினைச்சிட்டு இருக்கும் போது அவங்க என்னையே வந்து அடைகின்றார்கள் அப்படின்றாரு கிருஷ்ணர். இங்க கொடுத்திருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம தேவர். பீஷ்ம தேவர் தான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடினவர். சோ பீஷ்ம தேவர் வந்து அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். தர்மர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செயல்லாம் செஞ்சுட்டேனே, இத்தனை பேர் இறந்துட்டாங்களே என்னால, ஒரு ஒரு குடும்ப பகையால இப்படி இந்த இதே வந்து இப்படி நாசமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. மகாபாரத போர் முடிஞ்ச உடனே. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நீ இவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டியதில்ல. தர்மத்தை நமக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடிய பீஷ்ம தேவர்கிட்ட வேணா நம்ம போலாம். அப்போ உனக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்ம தேவர் அந்த அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட வர்றாரு. அவங்க வந்த உடனே பாத்தீங்கன்னா பீஷ்ம தேவருங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லித் தரார். அந்த இவர்கிட்ட யுதிஷ்டர் கிட்ட. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆனா பீஷ்ம தேவரோட பார்வை எல்லாம் கிருஷ்ணரின் மேலேயே இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா ஆஹ் பகவான் வந்து பக்த வச்சலன், பக்தன் என்ன நினைக்கிறானோ அதை செய்யணும்னு நினைப்பாரு அவரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம தேவர் வந்து ஆஹ் மகாபாரத போர் நடக்குது. 2 பக்கமும் கௌரவர்கள் ஒரு சைடு, பாண்டவர்கள் ஒரு சைடு. அப்ப வந்து ஆஹ்
கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனன் வராரு கிருஷ்ணர் கிட்ட. எனக்கு வந்து எல்லா ஏன்னா உலகமே ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அப்ப வந்து துரியோதனன் வந்து கிருஷ்ணரை பார்க்க வரார். வந்தவர் என்ன பண்றாரு, இல்ல அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு அவருடைய காவலர்கள் சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணரோட தலை பக்கத்துல போய் உட்கார்ந்துடுறாரு துரியோதனன். அதற்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வரார். அர்ஜுனன் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் தூங்குற அழக பார்த்துட்டு அவருடைய பாதகத்துல வந்து அவர் அமர்ந்து கொள்கின்றார். அப்ப கிருஷ்ணர் கண்ண தொறந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பக்தன் நம்மளுடைய அர்ஜுனன் தான் இருக்கார். அவரை பார்த்த உடனே, "அடடா! அர்ஜுனா வா வா! வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு" சொல்லி கேட்கிறார். உனக்கு உடனே பார்த்தா, "நானும் இங்க தான் இருக்கேன்" அப்படின்ட்டு துரியோதனன் சொல்றாரு. "நானும் இங்க தான் இருக்கேன்" அப்படின்ற மாரி. "ஓ! துரியோதனா நீயும் வந்திருக்கியா? வா வா." என்ன அப்படின்னு கேட்கும்போது, "ஃபர்ஸ்ட்டு அர்ஜுனா நீ தான் உன்ன தான் நான் பார்த்தேன். அதனால உனக்கு என்ன வேணும்னு கேளு" அப்படின்னு சொல்றாரு. ஆனா துரியோதனன் என்ன சொல்றாரு, "நான் தான் முதல்ல வந்தேன். நான் தான் வந்து உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் என்ன வேணும்னு நீங்க தான் என்கிட்ட கேட்கணும்" அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றார், "நான் முதல்ல அர்ஜுனன தான் பார்த்தேன். அதனால நான் அவன்கிட்ட தான் கேட்பேன்" அப்படின்றார். சோ அதுக்கு தான் நம்ம வந்து அ தரிசனம்லாம் எடுக்கும்போது அர்ச்ச விக்கிரகத்த அந்த பாதத்துல இருந்து நாம வந்து தரிசனம் பண்றோம். பக்தனுடைய தன்மை வந்து அந்த ஹம்பிள்னஸ் எப்ப வரும் அப்படின்னாக்கா, நான் பகவானுடைய சேவகன்ற அந்த அந்த ஞானம் வரும்போது தான் அந்த ஹம்பிள்னஸ் வரும். சோ துரியோதனன காட்டிலும் அர்ஜுனன் வந்து பக்தன்றத வந்து நம்ம பார்க்கிறோம் அங்க. அகங்காரம் துரியோதனனுக்கு. நான் அப்படின்ற அந்த அகங்காரம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய அழிவு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் கேட்கிறார். "நீ கேளு உனக்கு என்ன வேண்டும்?" ஆனா நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஏன்னா அவர் சம்பந்தி. துரியோதனன் வந்து கிருஷ்ணரோட சம்பந்தியும் கூட. ஒரு பக்கம் நான் ஆயுதமே ஏந்தாமல் நான் மட்டும் நிராயுதபாணியாக இருப்பேன். மற்றொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, என்னுடைய படைகள் எல்லாமே இருக்கு. சோ என்னன்னு நீ முடிவு பண்ணிக்கணும்னா, அர்ஜுனன் சொல்லுவார். "எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க மட்டும் வந்தால் போதும். நீங்க மட்டும் எங்க கூடவே இருந்தால் போதும்." துரியோதனனுக்கு ஏற்கனவே பயம். இவன் எங்க எல்லா படைகளையும் கேட்டுருவானோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கார். அப்பதான் பெருமூச்சு வருது. அப்பாடா! இப்பயாச்சும் நமக்கு வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட எதையும் கேட்கல. நிராயுதபாணியாவே எடுத்துட்டு போறேன்னு சொல்லிடுறான். பரவால்ல அப்படின்னு. சோ, அ இங்க வந்து பாத்தீங்கன்னா, பக்தனுடைய நிலை அப்படித்தான் இருக்கும். அப்ப கிருஷ்ணர் சொல்றார், "நான் சண்டை போடவே மாட்டேன்" அப்படின்னுட்டு. அப்ப பீஷ்மதேவர் வந்து பாத்தீங்கன்னா, யுத்த வைராக்கியம் அவருக்கு. அவரு வந்து எத்தனை போர்களை கண்டவர் இல்லையா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர வந்து சண்டை போடக்கூடிய அந்த வீரனாக பார்க்கணுன்ற ஆசை. அப்ப பீஷ்மதேவர் அங்க வந்து சபதம் போடுறார். அ கிரு "கிருஷ்ணா உன்னை ஆயுதம் ஏந்த வைப்பேன்" அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போடுறார். கிருஷ்ணரே சொல்லிட்டாரு நான் நிராயுதபாணியா இருக்கேன்ட்டு. ஆனா பக்தன் வந்து பாத்தீங்கன்னா, அவருடைய சிறந்த பக்தன் பீஷ்ம தேவர். பக்தன் என்ன சொல்றார்? உன்ன ஆயுதம் ஏந்த வைப்பேன். ஏன்னா, அவர் அந்த ரசத்துல இருக்கிறதுனால கிருஷ்ணரை அந்த போரிடக்கூடிய அந்த இதுல பார்க்கணுன்ற ஆசை வந்து பீஷ்ம தேவர். அதே போல ஏன்னா, தான் தான் சொன்ன வாக்கு கூட பகவான் மீறிடுவார். ஆனா பக்தன் சொன்ன வாக்க வந்து அவரால மீற முடியாது. அதனால தான் அர்ஜுனன் கிட்ட சொல்வார். "அர்ஜுனா, அ யாரெல்லாம் என்னுடைய தூய பக்தர்களோ அவங்க வந்து இந்த ஜட உலகுக்கு மீண்டும் வரமாட்டார்கள்ன்றத எல்லோருக்கும் எடுத்துச் சொல் அர்ஜுனா" அப்படின்னு. அடுத்தடுத்ததுல நம்ம பார்க்க போறோம். சோ நான் சொன்னா கூட வாக்கு மாறிடுவேன். ஆனா என் பக்தன் சொன்னா வேற வழியே இல்ல. நான் கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அ அர்ஜுனன் கிட்ட அப்படி சொல்றாரு. சோ, அ ஒரு ஒரு கட்டத்துல என்ன ஆகுது? போர் இதுல பீஷ்மதேவர் வந்து அர்ஜுனன வந்து காயப்படுத்திடுறார். பகவானால தாங்க முடியாது. பக்தனை யாராவது காயப்படுத்தினா இல்லையா? உடனே என்ன பண்றார்? கோவத்துல மூர்ச்சையாகி விழுந்துடுறாரு அர்ஜுனன். உடனே கோவத்துல என்ன பண்றார்? அங்க அந்த தேர்ல இருக்கக்கூடிய அந்த சக்கரத்த எடுத்து பீஷ்மதேவரை அடிக்க போறா மாதிரி கிருஷ்ணர் போறார். அத பார்த்த உடனே பீஷ்மதேவர் என்ன பண்றார்? அந்த 2 கைகளையும் இது பண்ணி அல்டிமேட்டா சொல்லணும்னா, பாகுபலில எப்படி வந்து சத்யராஜ் போறாரோ, அது போல கட்டப்பா. அந்த மாரி என்ன பண்றார்? பீஷ்ம தேவர் 2 கைகளையும் விரித்து பகவானிடத்தில் சரணடைகின்றார். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா, பக்தனுக்காக பகவான் தான் சொன்ன வாக்க கூட மீறிடுறார். உடனே அர்ஜுனன் அவருடைய பாதங்கள வந்து பிடிக்கிறாரு. கிருஷ்ணா நீங்க வந்து அ சண்டை போட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. வாக்கு மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அந்த பிக்சர் மேபி நம்மளோட கிளாஸ்ல வரலாம். ஏதாவது ஒரு ஸ்லைட்ல. சோ, அப்படி வந்து பீஷ்மதேவர் வந்து பகவான் வந்து அவ்வளவு ஒரு பக்தி. இந்த இந்த ரூபத்த பார்க்க தான் நான் ஆசைப்பட்டேன். இது எனக்கு கிடைச்சிருச்சு போதும் அப்படின்ற அந்த அந்த ஒரு சாட்டிஸ்பாக்ஷன் வந்து இருந்துச்சு. சோ பீஷ்மதேவர் அந்த கடைசி தருணத்துல வந்து பகவான் கிருஷ்ணர பார்த்துக் கொண்டே தன்னுடைய அந்த உடல வந்து பார்த்தீங்கன்னா, உடல விட்டு போறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இறக்கும் தருவாயில் பகவானை எப்பொழுதும் நினைப்பவர்கள் அவருடைய கோலோக விருந்தாவனத்துக்கு செல்கின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை நம்ம பாகவதத்துல சொல்லப்பட்டது. அதுல வந்து 7வது காண்டத்தில் 2வது அத்தியாயத்தில் 57வது ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்துல. "அஹானி அஹானி பூதானி கச்சன் தீக யமாலாயம் சேக்ஷா
தாவரம் இச்சந்திக்கும் ஆச்சரியம் அதபரம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசத்துல இருக்காங்க. அப்ப வந்து ஒரு இதுல வந்து தண்ணி தாகம் எடுக்கின்றது யுதிஷ்டருக்கு, தர்மருக்கு. அப்ப தன்னுடைய தம்பிய அனுப்பி விடுறாங்க. ஒவ்வொருத்தரா போறாங்க. போனவங்க யாருமே வரவே இல்ல. அப்ப இவருக்கு வந்து ரொம்ப கவலையாகுது தர்மருக்கு. அங்க போய் என்னன்னு பார்க்க போனா, அங்க வந்து ஒரு பூதம் இருக்கின்றது. அந்த பூதம் என்ன சொல்லுது? "நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீ வந்து தண்ணி எடு" அப்படின்னு சொல்லுது. அப்ப அவரு வந்து அந்த தண்ணிய சரி என்ன கேள்வின்னு கேட்கிறாரு. அப்ப அவருக்கு அந்த பூதம் கேக்குது. "இந்த உலகத்திலேயே மிக ஆச்சரியமான விஷயம் எது?" அப்படின்னு கேக்குது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, தர்மர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒரு கணத்திலயும் பாத்தீங்கன்னா 100 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வந்து மரணத்தை சந்திக்கின்றது. ஆனால் அத நிதர்சனமா நம்ம பார்க்கிறோம். ஆனா, அந்த மரணத்தின் தருவாயில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு எந்த ஆயத்தமும் இல்லாம, அத பத்தின ஒரு இதே இல்லாம, அதுக்கு நம்ம தயாராகவே இல்லாம, நானும் ரொம்ப ஜீவிதம் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம நம்மளுடைய இந்த ஜட ரீதியான செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றோமே, இதுதான் மிகவும் ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் சொல்றார். அது உண்மைதான் இல்லையா? எல்லாருக்குமே வந்து மரணம் வரதான் போகுது. ஆனா அதுக்கு நம்ம நம்மள பிரிப்பேர் பண்ணியிருக்கோமா? சோ அத பத்தி இது இல்லாம நான் இத அனுபவிக்கிறேன், நான் பெரிய வீடு கட்டுறேன், இந்த கார வாங்குறேன், அந்த பங்களா வாங்குறேன். ஒண்ணும் இல்ல அத விட அதிகமான விஷயங்கள். எவ்வளவு விஷயத்துல நம்ம பின்னாடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் இல்லையா? சோ இத வந்து பாத்தீங்கன்னா, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு தர்மர் சொல்றார். அப்ப அந்த பூதம் சொல்றது, "நீ கரெக்ட்டா சொல்லிட்ட" அப்படின்ட்டு. அப்ப அது சொல்லுது, "உன்னுடைய இந்த 4 தம்பிகள்ல யாராவது ஒருத்தர வேணா நீ வந்து உயிர்ப்பிக்கலாம்னு" சொல்லும்போது, அவர் என்ன சொல்றார், தன்னுடைய அந்த சித்தியோட பிள்ளைகளான சகாதேவன், மகாதேவன்ல ஒருத்தர அவர் வந்து உயிர்ப்பிக்க கேட்கிறார். அத பார்த்த உடனே இன்னும் அந்த பூதத்துக்கு வந்து ஒரு பெரிய அபிப்பிராயம் தர்மர் மேல. "உன்னுடைய சொந்த தம்பிகளான அர்ஜுனனையும், பீமனையும் கூப்பிடாம நீ வந்து உன்னுடைய சித்தியின் பிள்ளைகள சொன்ன இல்லையா? நான் 5 பேரையுமே வந்து உயிர்ப்பித்து தருகின்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் வந்து உயிர்ப்பிக்குது. இது வந்து அந்த கதை நம்ம வந்து பாகவதத்துல பார்க்கிறோம். சோ 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் வாசிச்சிருங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. यं यं वापि स्मरन् पापं तच्चत् यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तत् पापभावितः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். அந்த உடலை விடும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இதற்காகவே நம்ம வருகின்றோம். சோ இந்த ஜடபரத மானா வரணும்னு அந்த மானையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால மானோட ரூபம் கிடைச்சது அடுத்த இதுல. அடுத்த பிறவில மான் ரூபம் எடுத்த உடனே தான் அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அடக்கடவுளே நம்ம வந்து பகவான் மேல தியானம் பண்ணி அவரை அடைவதற்கு பதிலாக ஒரு சின்ன விஷயத்துல வந்து நம்ம வந்து இப்படி பிறண்டு விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அந்த மானை காப்பாற்றுனதுல பெரிய விஷயம் இல்ல. ஆனாலும் அத வந்து நம்ம பற்று இல்லாம அவர் இருக்கிறத விட்டுட்டு அந்த மான் மேலேயே அவர் வந்து அவர் எவ்ளோ பெரிய ரிஷி எவ்ளோ ஒரு பராக்கிரமம் இருக்கு அவரே வந்து இப்படி ஸ்லிப் ஆயிடுறாரு. அப்ப நம்மலாம் எம்மாத்திரம் இல்லையா? சோ அதனால தான் பகவான் என்ன சொல்றார்? புலன்களை அடக்க வேண்டாம். ஆனா அத வந்து உயர்ந்த ருஷியில வந்து நம்ம ஆ அத வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்றோம். சோ நம்ம இறக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ, கண்டிப்பாக நம்ம அததான் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம அத அடையறோம்னு சொல்றாங்க. அப்ப நம்ம பகவானையே நினைத்துட்டு இருக்கும்போது, பகவானுடைய நாமத்த சொல்லிட்டே இருக்கும்போது, இறக்கும் தருவாயிலும் அவருடைய நாமம் தான் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணு தூதர்கள் தான் வந்து நம்மள கூட்டிட்டு போவாங்க. ஆ அப்ப யமதூதர்கள் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஜடபரதரோட கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சோ அந்த தன்னுடைய அ அ ஒரு அரசர் அவருடைய இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய மகனுக்கு வந்து அரசாங்கத்தை கொடுத்துவிட்டு, அவர் வந்து அந்த வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்றோம். சந்நியாசம்லாம் சொல்றோம். சோ அடுத்தடுத்த லெவல்க்கு வந்து அவர் மூவ் பண்றார். அப்ப அந்த மானையே பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுனால, அவர் வந்து மான் ரூபமா எடுக்கிறார். மான் ரூபம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குடிலையே சுத்தி சுத்தி வரார். அங்க ரிஷிகள்லாம் வந்து பகவானுடைய நாமம், லீலைகள்லாம் சொல்லும்போது அத கேக்குது. அந்த மானாக இருந்து அவர் கேட்கிறார். ரொம்ப அற்புதமான மான். அதுக்கப்புறம் வந்து அடுத்த பிறவில வந்து பாத்தீங்கன்னா, அவரு ஜடபரதராக வருகின்றார். ஜடபரதர் அப்படின்னாக்கா, ஒரு மூடன் போல அதாவது யாருமே அப்போ அ அ இங்க பாத்தீங்கன்னா, இவர் வந்து தான் ஜடபரதர். இப்போ அறிவற்ற மூடன் இவன் சரியான புத்துன்னு சொல்லுவாங்கல்ல, புத்திசாலி இல்ல, மந்தமானவன் அப்படின்னு சொல்ற திட்டுற அளவுக்கு எல்லார்கிட்டயும் அந்த மாரி நடந்து கொள்வார். பெற்றவர்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து பாத்துக்கிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவருடைய சகோதரர்கள் கூட இவரை வந்து சரியாக கவனிக்கவில்லை. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு மூடனாவே ஒரு மாரி மந்தமா இருக்க மாரி இருப்பார். அப்ப ஒரு அரசர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அந்த ஆத்ம ஞானத்தை அ த பத்தி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக, அந்த தன்னுடைய அரசாங்க இதுல இருந்து அவர் போயிட்டுருக்காரு. வழியில வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு 3 பேர் தான் இருக்காங்க. அவர தூக்கிட்டு போறதுக்கு. ஒருத்தர் ஆள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஜடபரதர கூப்பிடுறாரு. "நீ கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுன்ட்டு."
அவர் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பல்லக்கு தூக்கிட்டு போகும்போது கீழே வந்து எறும்பு எல்லாம் போகும், எறும்பு எல்லாம் மிதிக்க கூடாதுன்றதுக்காக அவர் தத்தி தத்தி வர தாவி தாவி அவர் வந்து போறார். அதை பார்த்த உடனே அவர் மேல இருந்து அரசர் வந்து குலுங்குறார். அப்ப திட்டுறாரு, ஏன்பா வாட்ட சாட்டமா தானே இருக்க, என்ன நீ ஒழுங்கா கூட்டிட்டு போக முடியாதா அப்படின்னு சொல்லி, ஒழுங்கா எடுத்துட்டு தூக்கிட்டு போக முடியாதா அப்படின்னு திட்டுறாரு. அதை பார்த்த உடனே ஜடபரதர் வந்து பாத்தீங்கன்னா அங்க அவருக்கு வந்து அந்த சாங்கிய யோகம் ஆத்ம ஞானத்தை கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் எந்த குருகுலம் ஐ மீன் ஆசிரமம் சென்று அந்த சாங்கிய யோகத்தை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சாரோ அந்த அந்த ஞானத்தை ஜடபரதன் மூலமாக தெரிந்ததுனால மீண்டும் அவருடைய நாட்டிற்கு திரும்பி செல்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதுவும் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. வாசிங் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 8.7. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु. तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मर युज्यस्य मयि अर्पित मनो बुद्धिर् माम् विशस्मयः। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எனவே அர்ஜுனா, எனது இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையோடு அண்டர்லைன் நமக்காக தான் கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்து. அதன் மூலமாக நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். கடமைய என்னோட அந்த கிருஷ்ண உணர்வுல செய்யணும் அப்படின்ட்டு. 8வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அபியாசயோக யுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் அபியாச யோக யுக்தேன வாசிங்க மாதாஜி வாசிங்க. அபியாச யோக யுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷ பகவானாகிய என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைவில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். சோ பகவானை பத்தி எப்பவும் நினைச்சுட்டே நம்ம அந்த அவரோட நாமத்தை சொல்லும் போது கடைசி நேரத்திலயும் நமக்கு அந்த ஞாபகம் இருக்கிறதுனால பகவானை அடைகின்றோம். அதுக்கு ஒரு கதை இருக்கு. அஜாமிலன். அஜாமிலன் ஒரு சிறந்த பிராமணன், எல்லா எல்லா சாஸ்திரங்களையும் படித்தவன், சிறந்த பிராமணன். அவருடைய கடமை செய்யற ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு விஷயத்த வந்து காட்டுல பாக்குறார். ஒரு விலை மாதுவை வந்து தவறான இதுல பாக்குறார். அதை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்க பின்னாடியே போயிடுறாரு. அவங்க பின்னாடியே போனதுக்கு அப்புறம் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறாரு அவர். 80 வயதுல அவருக்கு வந்து குழந்தை இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கடைசியாக இருக்கக்கூடிய 10வது குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாராயணா அப்படின்னு பேர் வைக்கின்றார். அதுதான் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஒரு பக்தியோட ஒரு ஸ்டெப்புக்குமே வந்து ஒரு பலன் இருக்கு. சோ அந்த குழந்தைக்கு வந்து நாராயணா அப்படின்னு பேர் வைக்கின்றார். அதுதான் அவர் செய்த ஒரு பெரிய விஷயம். சோ என்ன ஆகுது, அவரும் அந்த கடைசி தருணத்தை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் வருகின்றது. அவர் மரண படுக்கையில இருக்கார். அந்த எப்ப அந்த தவறான விஷயத்த பார்த்து வந்தாரோ அதுக்கப்புறம் எல்லா தவறான செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறார். இது அதுன்னு இல்ல, எல்லாமே செய்யறார். அப்போ நிறைய அசுரத்தனமான செயல்கள். அப்ப அவருக்கு வந்து யமதூதர்கள் தான் வருவாங்க அவரை கூட்டிட்டு போறதுக்கு இல்லையா. சோ மரண தருவாய் கடைசி நேரம் அப்ப வந்து பாத்தீங்கன்னா வா உனக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னு யமதூதர்கள் வராங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப அகோரமாக இருக்கின்றது. சோ அவங்கள பார்த்த உடனே அஜாமிலனுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே என்ன சொல்றாரு, நாராயணா நாராயணான்னு அவரோட பையனை கூப்பிடுறாரு. என்னமோ அவருக்கு அந்த குழந்தை மேல ரொம்ப பிரியம். 10 குழந்தைங்களும் அந்த குழந்தை மேல ரொம்ப பிரியம். சோ நாராயணா நாராயணான்னு கத்துறாரு. கத்துன உடனே அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க அங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் நாங்க தான் இவனை எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப இந்த ஆத்மாவை கொண்டு போகணும். அப்ப யம தூதர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு பாவம் பண்ணிருக்கான் இவன், இவனை நீங்க எங்க கூட்டிட்டு போறீங்க, நாங்க நரகத்துக்கு கூட்டிட்டு போனோம், அதுதான் இவனுக்கு கொடுக்கப்பட்ட இது அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப கடைசி நேரத்துல அவன் நாராயணா என்று கூப்பிட்டானோ அப்ப நாங்க வந்து அவனை விஷ்ணு லோகம் கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் பயங்கர அங்க பெரிய போரே நடக்குது. கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் இடத்தில் அஜாமிலன் வந்து கொண்டு செலுத்தப்படுகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப யம தர்ம ராஜா வந்து சொல்றாரு, எப்பவுமே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யம தூதர்கள் கிட்ட யம தர்மராஜா சொல்றாரு, எங்கெல்லாம் விஷ்ணு பக்தர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் தயவு செஞ்சு போயிடாதீங்க, நமக்கு தான் வீழ்ச்சி. ஏன்னா
ஒரு கிருஷ்ண பக்தன் மட்டும்தான் கடைசி தருவாயில் வந்து பகவானை வந்து நாமத்தை சொல்ல முடியும். அதனால இந்த இந்த வைஷ்ணவர்கள் இருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்கக்கூடிய சைடு தலை வச்சு கூட நீங்க படுக்க வேண்டாம் அப்படின்றத வந்து தன்னுடைய தூதர்களுக்கு வந்து யம தர்மராஜா சொல்றதா கதை. 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு हरे ஸ்லோவா कृष्ण இருக்கு माताजी। இன்டர்நெட். कविं पुराण अनुशासितारम् अनियांसम् अनुस्मरेत्य सर्वश्च तातारम् अचिन्त्य रूपम् आदित्यवर्णं तमस परस्तात्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ளவே முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். பகவானை வந்து இந்த ரூபத்தை தவிர்த்து நான் எப்படியெல்லாம் உங்களை நினைக்க முடியும்ன்றத வந்து அடுத்தடுத்து அவர் சொல்ல போறார். தண்ணியில இருக்கக்கூடிய சுவை, சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், அங்க கிட்ட தீல இருக்கக்கூடிய நெருப்பு, சோ எல்லாமே வந்து பகவானுடைய ரூபம். சோ அதெல்லாம் பார்க்கும்போது பக்தன் வந்து அப்படிதான் நினைச்சுப்பாங்க. ஆஹா, இந்த தண்ணியில என்ன ஒரு டேஸ்டா இருக்காரு, இதெல்லாம் பகவானுடைய கருணை. எப்படி நம்ம அந்த கதை பார்த்தோம் இல்லையா, அந்த செருப்பு தைக்கிறவர் வந்து நாரத முனிவர் சொன்ன உடனே ஒரு சின்ன விதைக்குள்ள இவ்வளோ பெரிய ஆலமரத்தை பகவானால வைக்க முடியும்னா அந்த ஊசி துளையில யானையை கூக்குறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு நினைச்சேன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தனுடைய மனோபாவம் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவானை அவர் தான் எல்லாத்தையும் அறிந்தவர். ஏன்னா வேதங்கள் தான் நமக்கு வழிகாட்டுது. அந்த வேதங்களே பகவான் இடத்துலதான் வந்தது. அவர்தான் ஆதி புருஷர். அதனாலதான் கஜேந்திரன் வந்து ஆதி மூலமே. மூலம்னா அதுதான் ரிசோர்ஸ். அங்கிருந்து தான் வந்திருக்கு. அந்த மூலத்துக்கும் மூலம் ஆதி மூலம். பிரம்மதேவர் தான் படைக்கிறார்னு சொன்னா பிரம்மதேவரே படைத்தவர் வந்து பகவான். அதனால அவர் வந்து மிகவும் பழமையானவர். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அதனாலதான் அவருடைய பெயர் வந்து ரிஷிகேஷர் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அணுவை விட சிறந்தவர். ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் வந்து ஆத்மா. ஆத்மாவை பார்க்கிறதுக்கு ஒரு பரமாத்மா. அதே சமயத்துல அவரே இருக்கிறதுலயே மிகப்பெரிய பெரியவர்னு நம்ம பார்க்கிறோம். பலி வாமன அவதாரத்துல 3 லோகத்தையும் வந்து அளந்துட்டார். 2 அடியில எல்லாத்தையுமே அளந்துட்டார். சோ எல்லாவற்றையும் பராமரிக்கக்கூடியவர் வந்து பகவான். ஒரு இலை கூட பகவானுடைய அனுமதி இல்லாமல் அசையாதுன்னு நம்ம பார்க்கிறோம். எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். பௌதீகமே இந்த முக்குணத்துல இருக்கு. அந்த 3 குணத்துக்கும் மேல இருக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அவரை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். இல்லைன்னா ஒரு அசுர குணமுள்ள அந்த பூதனாக்கும் வந்து முக்தி கொடுக்கின்றார். ஒரு தூய பக்தனுக்கும் முக்தி கொடுக்கின்றார். இல்லையா? சோ அவரை புரிந்து கொள்றது கடினம். கோபியர்கள் தான் சிறந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்றார். அதே சமயத்துல கோபியர்களை வந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்கள விட்டுட்டு போயிட்டார். ரூபமுடைய ஒரு நபரும் வந்து பகவான். சூரியனை போன்று மிகவும் பிரகாசமானவர். ஜட இயற்கை கடந்த மிக உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒவ்வொருவரும் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் பிரபு வாசிங்க. மாதாஜி हरे வாசிங்க. कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. माम् उपेत्य पुनर्जन्म तु कालयम् अशाश्वतम् नाप्नुवन्ति महात्मानः संसिद्धं परमां कथाम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. இது செகண்ட் டைம் சொல்றாரு இங்க இல்லையா? என்னை என்னை என்னுடைய லீலைகள், ரூபங்கள் இதெல்லாம் திவ்யமானதுன்னு எவன் ஒருவன் தெரிஞ்சுக்கிறானோ, அப்ப மரணித்ததுக்கு அப்புறமா இந்த ஜட உலகை விட்டதுக்கு அப்புறம் திருப்பி வரதே இல்லை அப்படின்றத நம்ம 3வது அத்தியாயத்துல பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. அங்க பாத்தீங்கன்னா 2வது லைன்ல பாருங்க, துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பூலோகம் வந்து பாத்தீங்கன்னா துக்கங்கள் மட்டும்தான் நிறைந்திருக்கின்றது. நம்ம தான் அதை வந்து இன்பம் நினைச்சிட்டு இருக்கோம். அல்டிமேட்டா எந்த ஒரு இன்பத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கஷ்டம் தான் இருக்கு. சோ துக்காலயம் அசாஸ்வதம், நிலையற்ற ஒன்று. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைக்கு இல்ல அடுத்த நிமிஷமே நமக்கு இருக்க முடியாது. லைஃப் இஸ் சோ அன்சர்டைன். பரீட்சித் மகாராஜாக்காச்சு தெரிந்தது 7 நாள்ல வந்து தக்ஷன்ற பாம்பு தீண்டி அவருக்கு மரணம் வரப்போகுது. ஆனா நமக்கு அது கூட தெரியல. ஒவ்வொரு கணமும் வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா நடக்கலாம். சோ நம்ம வந்து எப்பொழுதும் கிருஷ்ண பக்தியில் இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அப்படி ஆஹ் முற்றிலும் துன்பம் நிறைந்த உலகத்திற்கு அந்த பக்திகளோ யோகிகளோ மீண்டும் வருவதே இல்லை அப்படின்றத நமக்கு பாக்குறோம். 16வது ஸ்லோகம் பிரபு வாசிங்க. மாதாஜி 16. हरे कृष्ण माताजी। अब्रह्म भुवनाल् लोकान्
ஆவத்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே ஹரே கிருஷ்ண பிரபு. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரைக்கும் எல்லா லோகத்திலையும் பிறப்பு இறப்புன்றது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். அது போல பிரளயம் எல்லாமே அழிந்து பகவான் விஷ்ணுக்குள்ள போய் திருப்பி அதுல இருந்து திருப்பி பிரகடனம் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன், பகவானுடைய அந்த கோலோக பிருந்தாவனத்தை அடைபவர்கள் இந்த மாற்றத்திற்கு ஆட்கொள்ளப்பட மாட்டார்கள். அவங்க மீண்டும் மறுபிறவியே எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க சொர்க்கலோகமே போனாலும் நம்மளுடைய அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம், புண்ணியங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி இந்த மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பூலோகத்துக்கு வந்துதான் ஆகும். பாதாள லோகம் நம்மளுடைய அந்த பாவங்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் திருப்பி இங்க நம்மளோட லைஃப் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிதான் ஆகும். நம்ம பாத்தீங்கன்னா பக்தி செய்து பக்தி மார்க்கத்தில் இருக்கணும்னு பாக்குறோம். 17ல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் வாசிங்க. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை இங்க கொண்ட இருக்கு காலம். ஸ்லோகம். இந்த சைடு இருக்கு மாதாஜி. 17 Yes, ma'am. ஸ்லோகம். சகஸ்ர யுகபர் யந்தமஹ யத் பிரக்மணோ விது ராத்ரிம் யுகஸ்ய ஹஸ்ராந்தாம் தே அஹோராத்ர விதோ ஜனா அவ்யக்தாத் வியாக்தய சர்வம் பிரபவந்திய ஹராகமே ராத்ரயாகமே பிரலீயந்தே தத்ரே வாவ்யக்தசம். மேம், ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. தோ பூதகிராம ச ஏவாயம் பூத்வா பிரலீயதே ராத்ரயாகமே அவச பார்த்த பிரபத்ய ஹராகமே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். அவரது இரவின் காலமும் அது போல நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவன்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. அந்த டார்மெண்ட் இதுல இருந்து உருவாகுது. அவருடைய இரவு வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவருக்குள்ள ஐக்கியமாயிடுது. சோ மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் தோன்றுது. இரவு வரும்போது திருப்பி அனாதரவாக அழிக்கப்படுகின்றது. பிரளயம் எல்லாமே மூழ்கிவிடும். ஆனால் பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம் பாத்தீங்கன்னா நித்தியமான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். பரத்தஸ்மாது பாவோ அந்யோ அவ்யக்தோ அவ்யக்தாத் சனாதன சர்வேஷு பூதேஷு நத்யக்ஷு ந வினஷதி. இருப்பினும் தோன்றும் மறையும் இந்த ஜட உலகத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத ஒரு இயற்கை உள்ளது. அது பரமமானது மற்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவடைவதே இல்லை. அதுதான் பகவானுடைய கோலோக விருந்தாவனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அக்னி ஜோதி அஹ சுக்வ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம விதோ ஜனா. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்விலை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். சோ தன்னுடைய நம்மளுடைய பீஷ்ம தேவருக்கு அவருடைய தந்தையான சாந்தனு கொடுத்த ஒரு வரம். அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப அவருக்கு மரணம் நிகழும். சோ திருப்பி இந்த உலகத்துக்கு வரவே கூடாதுன்னு அவர் என்ன பண்றார் பீஷ்ம தேவர், இந்த டைமுக்காக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தன்னுடைய ஆத்மாவை அந்த உடல்ல இருந்து பிரிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தூமோ ராத்ரிஷ் ததா கிருஷ்ண ஷண்மாச தக்ஷிணாயனம் தத்ர சாந்த ரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாத காலங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல திருப்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மேற்குறிப்பிட்ட இதுபடி அந்த டைம்ல போறவங்களுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. வேதேஷு யக்ஞேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேரி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உப்பைத்தி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதே இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இறைவன் இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அடைகின்றான்.
எதெல்லாம் பக்தி தொண்டுல பாதையில நம்மள முன்னேற்றம் செய்கின்றது பாத்தீங்கன்னா, வேதங்களை படித்தல். பகவத்கீதை, பாகவதம். பகவத்கீதையே வந்து 5வது வேதமாக கருதப்படுகின்றது. முதல்ல நம்ம பகவத்கீதையை படித்து புரிந்து கொண்டு பிறகு பாகவதம், பகவானுடைய லீலையை பத்தி தெரிந்து கொள்ளலாம். யாகங்களை செய்தல். நம்மளுக்கு வந்து யாகங்கள்னா திருப்பி இந்த கணபதி ஹோமம் அந்த மாதிரி இல்ல. கலியுகத்துக்கு உண்டான தர்மம் வந்து பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவான் அடுத்து சொல்லப் போறார். நாமங்கள்ல அந்த யக்ஞங்கள்ல நான் நாம யக்ஞமாக இருக்கின்றேன். அவருடைய நாமங்களை உச்சரித்தல். தவம் புரிதல் திருப்பி நம்ம அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 17வது அத்தியாயத்துல பார்ப்போம். உடல், மனம், வாக்கு அது 3க்கும் ஒரு தவம் இருக்கின்றது. சோ பெரியவர்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கிறது, சொல்லோட வாக்க காப்பாத்துறது, செயல்களை வந்து தூய்மையா செய்யறது, இதெல்லாம் வந்து தவம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தானம் கொடுத்தல். அந்த தானம் கொடுப்பதும் பக்தி மார்க்கத்தில் தானம் கொடுக்கணும். நான் தானம் கொடுக்கிறேன்னு நினைச்சு கொடுக்க கூடாது. பிராமணர்களுக்கு, தூய பக்தர்களுக்கு அந்த கோவில் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தானம் கொடுக்கணும் கண்டிப்பாக. கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். செயல்களை நம்முடைய அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இதெல்லாம் வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நம்ம பக்தியில முன்னேறுகின்றோம். அந்த முன்னேற்றம் நம்மளை வந்து விட்டு போவதே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதெல்லாம் நம்மள நித்தியமான அந்த பகவானுடைய லோகத்தை அடைவதற்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத பார்க்கிறோம். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சௌவாதே அக்ஷர பிரம்ம யோக நாம அஷ்டமோऽध्यायः ஹரி ஓம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णववृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. निताई गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे கிருஷ்ணா. ஸோ இது வந்து கோலோக விருந்தாவனத்தோட சார்ட்டு. ஸோ ஐ திங்க் செப்பரேட்டா கிளாஸ் எடுத்தாதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நானே இதை புரிந்து கொள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சோ இங்க பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு, அவருடைய அந்த தொப்புள்ள இருந்து வரக்கூடிய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் அப்படின்னு பாக்குறோம். அதுல மேல வந்து பிரம்மதேவர் இருக்கின்றார், சத்தியலோகம். இந்த 14 லோகத்துல மத்தியில வந்து பூலோகம் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அகைன் திருப்பி நிறைய லேயர்ஸ் இருக்கு. சோ இதுல வந்து இதுக்கெல்லாம் மேற்பட்டது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணலோகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இங்க பாருங்க. சோ இது வந்து நம்மளுடைய அந்த 14 நம்ம இததான் வந்து படிக்கும் ஒவ்வொரு தடவையும். ஆனா இதற்கு மேலையும் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட லோகம், சத்தியலோகம், அப்புறம் வந்து சிவலோகம், அந்த மாதிரி ஒரு ஒரு லோகங்கள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி வைகுண்டத்தையும் தாண்டி கிருஷ்ண லோகம் இருக்கின்றது. அதுதான் வந்து ஆஹ் கோலோக விருந்தாவனம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகே. மேபி இன்னொரு கிளாஸ்ல நீங்க செகண்ட் லெவல்ல படிக்கும்போது இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா நமக்கு சொல்லி தருவாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஓகே, டவுட் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு, ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா பிரபு? எஸ் மாதாஜி. இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருக்குங்களா? எஸ் மாதாஜி. குவிஸ் ரிலேட்டட் யாரும் இது வரைக்கும் எந்த டவுட்ஸும் கேட்கலீங்க மாதாஜி. அதான் டிவோட்டிஸ் யாராச்சும் அட்டென்ட் பண்றாங்களா இல்லையான்னு எதுவும் தெரியலங்க மாதாஜி. தெரியல இல்லையா? அந்த நியூ டிவோட்டிஸ் வந்து நீங்க பண்றீங்களா? அந்த கேள்வி இது பண்றீங்களா? இல்ல மாதாஜி, பண்றது இல்ல. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓகே, பிரபு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா பிரபு? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஆல்ரெடி நான் குரூப்ல வந்து குவிஸ் ரிலேட்டட் வீடியோஸ் அண்ட் எப்படி அட்டென்ட் பண்றதுன்ற மாதிரி நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க அதை மாதாஜி நீங்க அதை வாட்ச் பண்ணுங்க. ஸோ நான் மறுபடியும் ஒன்ஸ் அகைன் நான் போஸ்ட் போடுறேன். நீங்க அதை இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ரெகுலரா நீங்க அதை முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆகும். ஸ்டெப் பை ஸ்டெப் அதுல இருக்கும். நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி. நான் அகைன் ஒன்ஸ் இன்னைக்கு நான் அந்த வீடியோவும் அண்ட் டெய்லி பண்ணணுமா இல்ல 18 டேஸ் எண்ட்ல பண்ணணுமா? இல்லைங்க மாதாஜி, நீங்க எப்பயானா ஃபினிஷ் பண்ணலாம் மாதாஜி. ஓகே. 18 சாப்டர்ஸ் டெய்லி இல்லைங்க. பண்ணிட்டா நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காதுங்க மாதாஜி. அது ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் உங்களுக்கு. ஓகே. நமக்கு மெட்டீரியலும் போடுறோம், கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். அது ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு. சோ அது நான் இல்லாம 2 ரெண்டு வாட்டி language. அட்டெண்டன்ஸ் போட மிஸ் பண்ணிட்டேன்.
நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க வந்திருந்தீங்கன்னா பிரபு போட்டுரும். பிரபு மாதாஜி போட்டுருங்க பிரபு. மாதாஜி நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கேன் மாதாஜி. ஓகே, ஓகேங்க பிரபு. ஆனா டெய்லியும் அந்த ஃபார்மும் ஃபில் அப் பண்ணணுமா? அந்த அட்டெண்டன்ஸ் ஃபார்மும்? எஸ் மாதாஜி. பண்றது இல்லையா நீங்க? இல்ல பண்றேன், பண்றேன். ஓகே, ஓகே, கேக்குறேன். ஓகே. சப்போஸ் பண்ணலைன்னா இது நாங்க சேஃபர் சைடு எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா, நமக்கு அந்த 1 வீக்ல தெரிஞ்சிரும் யாரு ரெகுலரா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க. அதனால ஆனாலும் அட்டெண்டன்ஸ் போடுறது பெஸ்ட். ஏன்னா, அது அப்படியே நம்ம டெம்பிள்க்கு மெயின் டெம்பிள்க்கு வந்து அது போகும். நம்ம அட்டெண்டன்ஸ் லிங்க் நம்ம பண்றது, அப்படியே நம்ம அட்டெண்டன்ஸ் அவங்களுக்கு அட்டாச் பண்ணும். அதனால அட்டெண்டன்ஸ் நீங்க போட்டுறது உத்தமம். ஆ வயசானவங்க சில சமயம் அவங்களுக்கு தெரியாதுன்ற சமயத்துல நம்ம அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது. ஓகே மாதாஜி. அந்த குவிஸ் லிங்க் வந்து பார்த்து பண்ணிடுங்க மாதாஜி எல்லாருமே. அது ஈஸியா இருக்கும். அதுல அந்த அவர் குடுத்திருக்க அந்த லிங்க கிளிக் பண்ணி நம்ம யூசர் ஐடி, பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் அது உள்ளார போயிட்டு நமக்கு தமிழ்ல வந்து 18 நாட்கள் பகவத்கீதை லெவல் 1 அத எடுத்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான அந்த கோர்ஸ் மை கோர்ஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். 18 சாப்டர் இருக்கும். ஒரு 5ல இருந்து 10 கேள்விகள் இருக்கும். எம்சிக்யூஸ் தான் அது. ஸோ நீங்க அத 80% கிளியர் பண்ணீங்க, கரெக்ட்டா போட்டீங்கன்னா தான் உங்கள அடுத்த அடுத்த சாப்டருக்கே அது கொண்டு போகுமே. சப்போஸ் நான் கம்மியா எடுத்துட்டேன், ஒரு 60% தான் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான் என்னோட ஸ்கோர் இருக்கு அப்படின்னாக்கா, நான் திருப்பி ரீடெஸ்ட் எடுத்துக்கலாம். நெறைய ரீடெஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்க அத முடிச்சுட்டீங்க அப்படின்னாக்கா, ஃபைனலா உங்களுக்கு வந்து டவுன்லோட் த சர்டிபிகேட் அப்படின்னு வரும். அதுல உங்களோட பேர் ஆல்ரெடி நீங்க போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த பேரோட இந்த லெவல்ல இவங்க முடிச்சிருக்காங்கன்னு வரும். அத வச்சு நீங்க லெவல் 2க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ லெவல் 2 வந்து பாத்தீங்கன்னா, இது பகவத்கீதையவே நம்ம இன்னும் டீட்டெயிலா நம்ம படிப்போம். ஒரு ஓகே ஸ்லோகமும் வாசிச்சு டீட்டெயிலா போவோம். இன்னும் மூத்த பக்தர்கள் எல்லாம் அந்த கிளாஸ் எடுப்பாங்க லெவல் 2. வாரத்துல 2 நாள், 3 நாள் அந்த மாதிரி இருக்கும். பேட்ச் ஆல்ரெடி 2 நாள் பேட்ச் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் முடியிற சமயத்துல நம்ம உள்ள ரெஜிஸ்டர் பண்ணணும். எல்லாமே வந்து ஃப்ரீ தான் நமக்கு. ஒன்லி திங் உங்களுடைய அந்த உன்னதமான டைம் வந்து நமக்கு ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இதுல வந்து ஃபுல்லா பண்ணணும். ஓகே மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. மாதாஜி அந்த குயிஸ் காம்படிஷன்ல என்னால இணைய முடியல. நானும் ஒவ்வொரு நாளும் இணைஞ்சு பாக்குறேன், இணைய முடியல. அப்படி இணையும் போது எனக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா நான் இதுலயே கேட்கலாமா அந்த வாட்ஸ்அப் இதுல? தாராளமா கேட்கலாங்க மாதாஜி. அதுல நம்மளுடைய என்னோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணலாம். இல்லன்னா நம்ம பிரபு யுகேந்திர பிரபுவோட நம்பர் இருக்கு. நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு மெசேஜ் போட வர மாட்டேங்குது இல்லையா? அது ஐ திங்க் கம்யூனிட்டி குரூப்ல போனதுனால மெசேஜ் போட முடியல. அட்மின் மட்டும் தான் மெசேஜ் போட முடியும். நீங்க எங்களுக்கு நீங்க இது பண்ணலாம். யுகேந்திர பிரபு நம்பர் போட்டிருக்காரு பாருங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்க. நாங்க இருக்கிறதே உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான். அதனால நீங்க எப்ப வேணா நமக்கு டவுட் கேட்கலாம். சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிளாஸ் வேற டவுட் எதுவும் இல்லைன்னா நம்ம வேண்டும். இன்னைக்கு பாலசுப்ரமணியன் பிரபுஜி வந்திருந்தாங்களா இன்னைக்கு? யூசுவலா அவங்க ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா.